வந்து பஜாஜ் இண்டிகேட்டர் வந்து நம்ம நார்மலாக போயிட்டுருக்கும்போது கரண்டு விழுந்துடும். டச் பண்ணாலும் கரண்டுக்கும் உடையாமல் இருக்குன்னா அதை எப்படி சரி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து இந்தமாரி இருக்கும். இப்போ ஸ்க்ரூ ட்ரைவர் எடுத்து ஒரே ஸ்க்ரூ ட்ரைவர் மட்டும் இருந்தால் போதும். அதை எடுத்துக்கிட்டு கரெக்டாக அப்படியே எடுத்து ஸ்க்ரூவை கழட்டி விட்டுட்டு லைட்டாக கையாலே இழுத்தால வந்துடும். அப்படி லைட்டாக ஒரு கேப் கிடச்சின்னா இந்த ஃபஸ்ட்டு முன்னாடியிலேருந்து எடுத்துக்கிட்டு அப்படியே லைட்டாக விரல விட்டு அப்படியே நகத்தாலே அப்படியே எடுத்துனாக்கா அப்படியே கழண்டிட்டு இப்படி வந்துடும். அந்த கிளாம்பு இருக்கும், அந்த கிளாம்பு வந்து அந்த லப்பர் புஷ்ஷில் வந்து மாட்டுறது தான். லப்பர் புஷ்லேருந்து கழண்டிட்டு வந்துடும். கழண்டிட்டு வரும்போது என்ன செய்யும், நம்ம வந்து மாட்ட தெரியாமல் முழிச்சிட்டு இருப்போம். இதுக்கு மெக்கானிக் சென்டர் போகணுன்னு தேவையில்லை. நம்மளே ஸ்க்ரூ ட்ரைவர் இருந்தால் நம்மளே சரி பண்ணிக்கலாம். இந்த காடி வந்து அந்த லப்பரில் வந்து அந்த காடி போய் உள்ளே செட் ஆகிடுச்சுன்னா அப்படியே ஃபிட் ஆகிடும். நம்ம திரும்பி அமுக்கி பார்ப்போம், உள்ளே போகாமல் இருக்கிறனால தான் நம்ம வந்து என்னடா ஆச்சு போச்சுன்ட்டு நம்ம புதுசாக வாங்கணும் அப்படின்னு வருத்தப்படுவோம். அப்படி நம்ம செய்யாமலே நம்ம அப்படியே ஆட்டோமேட்டிக்காக அப்படியே லப்பரை உள்ளே தள்ளி கரெக்டாக அந்த காடிக்கு நேராக உள்ளே தள்ளி அந்த லப்பரில் போய் அந்த 2 கிளாம்பு போய் மாட்டினா போதும். அந்தளவுக்கு கரெக்டாக கீழே நல்லா குனிஞ்சு பார்த்து அந்த லப்பரோட காடிலேருந்து இந்த கிளாம்பு 2 பிளாஸ்டிக் தான் பார்த்து அழுத்தணும். ரொம்ப ஸ்பீடாக அமுக்கும்போது என்ன செய்யும், அந்த காடி உடஞ்சிச்சின்னா திருப்பி அவ்வளோதான், புதுசாக தான் வாங்கி ஆகணும். அந்த காடி கிளாம்பு உடையாமல் இருந்ததுன்னா அப்படியே மாட்டிக்கலாம். சப்போஸ் காடி உடஞ்சிருச்சு அப்படின்னா ரொம்ப கஷ்டம். உள்ளே போயிடுச்சு, நல்லா ஃபிட் ஆகிடுச்சு, அவ்வளோதான். இனிமேல் புதுசு மாதிரி அப்படியே இருக்கும். இப்போ அப்படியே எடுத்து ஸ்க்ரூ ட்ரைவில் வந்து அப்படியே எல்லாம் ஃபுல்லாக டைட் பண்ணிக்கிறோம். ஃபுல்லாக டைட் பண்ணோடனே செட் ஆகிடும். அவ்வளோதான், சிம்பிள் மேட்ரு தான். இதுக்கு வந்து நம்ம வந்து டூ வீலர் ஸ்பேர் பார்ட்ஸ் கடைக்கு போகணும் அப்படின்னு நம்ம தேவைன்னா அவசியம் இல்லை. இது சப்போஸ் நம்ம கையால் அப்படி தட்டினோட பிடிக்கிட்டு வந்துடும். பிடிக்கிட்டு எதுனாலும் அது வந்து லப்பர் தான். லப்பருங்கும்போது அப்படியே ஸ்லிப் ஆகிடும், அப்படி கரெக்டாக கிளறுக்கும். கிளறதுனால நம்ம வந்து ஐயோ போச்சு சர்வீஸ் சென்டர் போகணுன்னு வருத்தப்பட வேண்டியதாக இருக்கும். அப்படி தேவையில்லை, நம்ம போட்டாச்சு அவ்வளோதான், இண்டிகேட்டர் ரெடியாச்சு. இப்போ நம்மளே சரி பண்ணிக்கலாம். ஒரே ஒரு ஸ்க்ரூ ட்ரைவர் மட்டும் இருந்தால் நமக்கு போதும். டக்குன்னு நம்ம சரி பண்ணிவிட்டு நம்ம வேலையை பார்க்கலாம். வண்டி இப்போ ஃபினிஷிங் ஆகிடுச்சு. வண்டி வந்து பஜாஜ் ct110 இந்த வண்டியோட பேர்.